ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை பார்த்த 2 நிமிஷத்துக்குள்ளேயே நீ என்னை தொட்டு என்னுடைய வார்த்தைகளை கேட்டினா, சரியா அடுத்த 2 நிமிஷத்தில் நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்தே தீரும். எந்த மகிழ்ச்சியை நீ எதிர்பார்த்தியோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டியோ, அதைத்தான் உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்து பொக்கிஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைச்சு மன வலியையும் வேதனையும் அகற்றி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உன் மன வலிக்கு மருந்தாக நான் இருந்து உன் கண்ணீரை தொடச்சி உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய நீண்டகால பிரச்சனைக்கு இப்போ ஒரு முடிவு உண்டாக போகுது. உன் மனசில் இருக்க காயங்களை எல்லாம் என்கிட்ட சொல்லிடு. உன் மன கஷ்டத்தையும் உனக்கு எதிராக இழைக்கப்பட்ட துரோகத்தையும் நான் இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா விட்டுற மாட்டேன். இனி எந்த கஷ்டமும் துரோகமும் உன் வாழ்க்கையில் வராத அளவுக்கு என் அருளால் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உனக்கான நல்லதை செய்ய போகிறேன். ஓம் சாய்ராம்ன்ற என்னுடைய நாமத்தை சொல்லும் உனக்காகவே இனி எல்லா செயல்களிலும் உன் கூட இருந்து உனக்கான முன்னேற்றத்திற்கான வழியையும் காட்ட போகிறேன். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையெல்லாம் மறந்துடு. இனி வரப்போகிற எதிர்காலத்துக்காக உன் வாழ்க்கையை புதுசாக மாற்றி அமைச்சிக்கிறதுக்கான விஷயங்களை பற்றி யோசி. ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உனக்கு துணையாக பக்கபலமாக இருப்பேன். நீ செய்கிற முயற்சிகளில் எல்லாம் என் அருள் கலந்து இருக்கிற வரைக்கும் இனிமே நீ வெற்றி பெறப் போவதை யாராலும் தடுக்க முடியாது. பசியால் தவிச்சுக்கிட்டு இருக்க உயிரிடத்திலும் துன்பங்களாலே அனுபவித்து எந்த ஆதரவும் இல்லாமல் நிற்கும் உயிர்களிலும் இந்த சாயப்பா கலந்தே இருப்பேன். அவங்க மட்டுமல்ல, யாருமே உதவி செய்ய ஆள் இல்லாமல் துணை இல்லாமல் மனசுடைஞ்சு போய் இருக்கிற நிலைமையில யாராவது இருந்தாலும் கூட அந்த உயிருக்கும் நான் துணையாக இருப்பேன். நீயும் மன தைரியத்தோடு இருக்க பழகு. இல்லாதவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இந்த சாயப்பா என் அன்பு பிள்ளையான உனக்கு ஆதரவாக துணையாக பக்க பலமாக இல்லாமல் போயிடுவனா என்ன? நீ செய்கிற செயல்கள் எவ்வளவு சிறுசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்பிக்கையோடு அதை கருணையோட மனிதாபிமானமுள்ள செயலாக பார்க்க பழகு. அதன் மூலமாக உன் வாழ்க்கைக்கான இரட்டிப்பு பலனை நான் உண்டாக்கி கொடுப்பேன். என் அருள் எப்போதும் கருணை பிறக்கும் இடத்தில் இருந்து தான் வரும். அதனால தான் கருணை மனம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே என் அருளின் மூலமாக நல்ல வழியை காட்ட வந்திருக்கேன். சில பேருக்கு உன்னை பிடிக்காமல் போகிறதுக்கு காரணமே நீ எல்லா இடத்திலும் உண்மையாக இருந்து உண்மையை பேசுறது தான். ஏன்னா உனக்கு பொய்யா நடித்து போலியா வாழ தெரியல. அவங்களுடைய குணத்துக்கும் அவங்க நினைப்புக்கும் தகுந்தபடி நீ இல்லைங்கிறதால பல பேர் உன்னை விலக்கி வைக்கவும் செய்கிறாங்க. நீ எப்போதும் யார் உன்னை விளக்க நினச்சாலும் ஒதுக்க நினச்சாலும் நீ உன்னை மாற்றிக்க கூடாது என் செல்லமே. எப்போதுமே நீ நீயாக இரு. உன்னை நேசிக்கும் இந்த சாயப்பா உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தருவேன். தன்னம்பிக்கையோடும் தொடர் முயற்சியோடும் இருக்கக்கூடிய பிள்ளையான உனக்கு முழு பக்க பலமாக நான் இருக்க போகிறேன். உன்னை உண்மையாக நேசித்து உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தும் நண்பனாக நான் மட்டும்தான் இருப்பேன். உன்னை விட்டு தானாக விலகி சென்ற விஷயங்களை எல்லாம் இனிமேல் நீ யோசிக்கவோ கவலைப்படவோ கூடாது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் எப்போ உன்னை விட்டுட்டு போவேன், எப்போ உன்னை விட்டு விலகி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து ஆசீர்வதிச்சுட்டு மறுபடியும் உன் கூட வந்து சேருவேன்றது உன்னாலுக்கு தெரியாது, உன்னால் சொல்லவும் முடியாது. எப்போவுமே உனக்கு பிடிக்காத மனிதர்களை நீயும் ஒதுக்கி வச்சிடணுமே தவிர அவங்கள மறுபடியும் இழுத்து வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். உன்னால் எல்லா இடத்திலும் அவர்களைப் போல நடித்து பொய்யா போலியா வாழ முடியாதல்லவா? அப்புறம் என்ன, உன் மனசுக்கு உண்மையா நேர்மையா சரியா நியாயமாக வாழ்ந்துட்டு போ. யாருக்காகவும் நீ உன்னை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் நீ நீயாக இருந்தாதான் இந்த சாயப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். தன்னம்பிக்கையோடும் தொடர் முயற்சியோடும் இருக்கும் பிள்ளையான உனக்கு முழு பலமாக இந்த சாயப்பா இருப்பேன். உன்னை முழுமையாக நேசித்து உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தும் நண்பனாகவும் நான் தான் இருக்க போகிறேன். உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் எல்லாரும் தானாக உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் வாதம் செய்யாமல், எல்லாத்துக்கும் வாக்குவாதமும் விதண்டாமதமும் பேசாமல் அமைதியாக மௌனத்தோடு பொறுமையோட உன் செயல்களை மட்டும் சரியாக கவனமாக செய்ய பழகு. எல்லா உறவுகளையும் காக்கக்கூடிய வலிமையான ஆயுதம்னா அது இந்த சாயப்பா நான் மட்டும்தான்.
நீ அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் தாண்டி ஜெயிக்க முடியும். கோபம் அழிக்கிறது. அதை எல்லாவற்றையும் நீ தூக்கி எறிஞ்சிட்டு பொறுமையோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. வாழ்க்கையில் அழிவை கொடுக்கும் அந்த கோபத்தை நீ உனக்குள்ள தேர்ந்தெடுக்காதே. எப்போதும் நான் உன் கூடவே தான் இருக்கேன், எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோட அனைத்தையும் கடந்து செல்ல தயாராகு. உன் மனசை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னை வடிவமைத்த நானே உன் வாழ்க்கையின் வெற்றியையும் மறுபடியும் புதுப்பிக்க போகிறேன். எல்லாவற்றையும் புதுப்பிச்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொண்டு வந்து தருவேன். உனக்குள் இருப்பது இயற்கையின் ஆற்றல். இந்த சாயப்பாவின் அருளும் ஆசையும் நீ என் மேலே நம்பிக்கையும் வச்சிருக்கிறதால தான் இப்போது உனக்கான நல்ல துணையாக இருந்து உன் விருப்பங்களையும் உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்ற போகிறேன். இனிமே ஒவ்வொரு நாளும் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ நினச்சதெல்லாம் நிச்சயம் நடக்க தான் போகுது. அப்படி இருக்கும்போது ஏன் தேவையில்லாமல் சோகமாக இருக்க? உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் இப்போது தான் உனக்கான ஒவ்வொரு பலனாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே, இவங்க அப்படி பேசிட்டாங்களேன்னு நினச்சி நீ எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டாம். வெகு சீக்கிரமே உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி நீ சந்தோஷமாய் வாழும்படி நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்குறேன். நீ எப்போதும் மனசுக்குள்ள நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையை உனக்கான ஆயுதமாக நீ வைத்து கொள்ளும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த சாயப்பாவின் துணையோட நீ வாழ்க்கையை வெற்றி பெறத்தான் போகிற. என்னை நம்புனா ஒருபோதும் உனக்கு பிரச்சனைகள் வராதுன்றதை புரிஞ்சுக்கோ. யாரையும் சார்ந்து நிற்காமல் நீ முழுமையாக என்னை சார்ந்து நிற்கும் போது தான் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சிறப்பாக என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். உனக்குள் குடியிருக்கும் இந்த சாயப்பா உன் சுவாசத்திலும் மனதையத்திலும் உனக்கு நிழலாகவும் இருந்து நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுத்துட்றேன். எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்க முடின்ற நம்பிக்கையோடு இருக்கும் உனக்காகவே வெற்றி கதவுகள் திறக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சாயப்பா உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். அதிகாலையின் முதல் ஒளி போல இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உனக்கான முழு வெளிச்சத்தை கொடுப்பேன். அடுத்தடுத்து நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உன் வீட்டு வாச கதவுல வந்து கொட்ட போகிறேன். நீ விரும்பியதும் நீ பிரார்த்தனை செஞ்சதும் நீ உழைத்ததும் என அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. இனி எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து அருளாசி செஞ்சு நீ மகிழ்ச்சியோடு மிகப்பெரிய அளவில் முன்னேறும்படி இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன். எதை நீ இழந்திருந்தாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கை இன்பமயமாக ஆக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உனக்கு துணையாக இருக்கேன்ற நம்பிக்கையோடையே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இப்போது நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போயிருந்தாலும் கூட கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். நான் தரப்போகிற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடத்த போகிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உனக்கு அழகான விஷயமாக மாறப்போகுது. நம்பிக்கையோடு இருந்தீன்னா உன் வாழ்க்கையை நான் கைப்பிடிச்சு நகர்த்தி கூட்டிகிட்டு போயிடுவேன். எல்லாவற்றையும் உனக்கு சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் உன் கைகளில் வந்து ஒப்படைக்க தான் போகிறேன். உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்த இந்த சாயப்பா என்னை வழிபடும் உனக்காகவே எல்லா விஷயங்களையும் வெற்றியை கொடுக்க போகிறேன். நீ எதிர்பார்த்தது எல்லாமே உன் கைகளில் சேரும்படி நான் அருள் செய்கிறேன். நீயும் அதை இதை யோசித்து கவலைப்பட்டுட்டே இருக்காம மனசில் தைரியத்தோடு வாழ ஆரம்பி. உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயம் நான் கொடுக்க தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையானே, மனசிலிருந்து மகிழ்ச்சியாக வாழணுங்கிறது தானே என்னுடைய விருப்பம். எவ்வளவுதான் இழப்பு வந்தாலும் என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி உன்னால் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் நினச்சி வாழ முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த சாயப்பாவின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயித்து காட்டுவாய் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பொருந்தாத விஷயங்கள் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது அதை மறுபடியும் சுமந்து கஷ்டப்படாமல் அதை உன் தலையிலேருந்து இறக்கி வச்சுட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராயிக்கோ என் தங்கமே.